இது வந்து 8mm பிளேட்டு, 8x100x100 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 2 பிளேட்டை ஜாயின் பண்ணி நம்ம வந்து எட்ஜ் வெல்ட் அடிக்கிறோம். எட்ஜ் வெல்ட் எப்படி அடிப்போம் அப்படின்னா 2 பிளேட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு 2 ஸ்பாட் வெல்ட் வைப்போம். ஸ்பாட் வெல்ட் வச்சதுக்கப்புறமா அதில் வந்து மெக் வெல்டிங் பண்ணுவோம். மெக் வெல்டிங் பண்ணிவிட்டு அது கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு வந்து நம்மளே ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம். அது நமக்கு விஷுவல் இன்ஸ்பெக்ஷனாக வெளியில் ஏதாவது கிராக் அந்த மாதிரி இருக்கா அப்படின்றது தெரியும். அப்படி கிராக் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நம்ம திருப்பி இது பண்ணுவோம். இப்போ நாங்கள் அடித்தது எங்களுக்கு இங்கே ப்ராஜெக்ட் கொடுத்ததில் வந்து எந்த டிஃபெக்ட்டுமே இல்லை, நல்லா வந்திருக்கு. இது வந்து 2G பொசிஷனில் அடிச்சிருக்கோம். 2G பொசிஷன்னா ஹரிசாண்டல் பொசிஷன். இதில் யூஸ் பண்ணியிருக்க எலக்ட்ரோடு வந்து ER70S6. எஸ்ங்கிறது வந்து சாலிட் ஒயர். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணுவோம். கேஸ் சிலிண்டர் வந்து அட்மாஸ்பியர் ஆர்கன், ஹீலியம், கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன், இது வந்து நம்ம இதில் கேஸ் சிலிண்டரில் யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக இதில் வந்து ஃப்ளெக்ஸ் மெட்டீரியல்ஸ் கிடையாது. அதனால வந்து நம்ம அந்த சாலிட் ஒயர் கேஸ் சிலிண்டரில் இந்த மாதிரி 4 கேஸ் உள்ள வச்சு இது பண்ணுறோம். மேக்ஸிமம் இதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் வந்து 75% இருக்கும். மற்றது வந்து ஆர்கான் 24% இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து எதுக்கு சாலிட் ஒயரில் அடிக்கிறோம்னா, அந்த சாலிட் ஒயர் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஃப்ளெக்ஸ் மெட்டீரியல் ஆட் பண்ணலை. அதனால இது வந்து சாலிட் ஒயர் வச்சு யூஸ் பண்ணுறோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா லைக் காப்பர் கலரில் இருக்கும் அந்த சாலிட் ஒயரு. இதில் வந்து DCEP யூஸ் பண்ணியிருக்கோம். DCEPனா எலக்ட்ரோடுக்கு வந்து நம்ம பாசிட்டிவ் கரண்ட் கொடுப்போம். அது வந்து ரிவர்ஸ் போலாரிட்டின்னு கூட கொடுப்பாங்க. இதே நெகட்டிவ் கொடுத்துருந்தா கொஞ்சம் பெனட்ரேஷன் வந்து டீப்பாக போயிருந்துருவோம். இது இருந்தாலும் நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸாக தான் இருக்குது. ஸோ இது வந்து இன்ஸ்டியூட்டில் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. பண்ணிவிட்டு நாங்களும் பார்த்துருக்கோம். இது கிளியராக நல்லாவே வந்திருக்கு. எந்த ஒரு டிஃபெக்டும் இல்லை. என் பேர் சயீத் இம்ரான். இது எல் ஜாயிண்ட் வந்து நான் பண்ண சொல்லியிருந்தேன். இந்த பிளேட்டோட திக்னஸ் வந்து 8x100x100 திக்னஸ்ஸு. இது வந்து MEG மெட்டல் இனர்ட் கேஸ் வெல்டிங் யூஸ் பண்ணி இது வந்து அடிச்சிருக்காங்க. இது வந்து காப்பர் காயில் வந்து ஊன் பண்ணி கரண்ட்டு கண்டக்ட் பண்ணுறதுக்காக MEG யூஸ் பண்ணி இதை அவங்க அடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இப்படி ஃப்ளாட்டாக அடிச்சிருக்காங்க. இப்படி அடிக்கிறதுக்கு பதிலாக வந்து இது ஈஸியாக இருக்குன்னு பின்னாடி இப்படி அடிச்சிட்டாங்க. ஃப்ளாட்டாக அடிச்சிட்டாங்க. அடுத்து இது என்ன எலக்ட்ரோடு யூஸ் பண்ணுறேன்னா E70S6. எலக்ட்ரோட 70 டென்சைல் ஸ்ட்ரென்த்து 70,000 PSI Pound/Square Inch யூஸ் பண்ணுறோம். எஸ்னா சாலிட் ஒயர் யூஸ் பண்ணி அடிக்கிறோம். 6னா கெமிக்கல் காம்போசிஷன், அடிஷனல் கெமிக்கல் காம்போசிஷன் யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க இந்த இதில். அப்புறமா வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆர்கன் கேஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் ஆர்கன் கேஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா இது வந்து நான் ரியாக்டபிள் கேஸஸு அதனால் யூஸ் பண்ணுறாங்க. ரியாக்டபிள் கேஸ் யூஸ் பண்ணல. இது CO2 தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா CO2 வந்து காஸ்ட் வைஸும் வந்து லோவாக இருக்கும். மீதி வந்து ஆர்கன், ஹீலியம்லாம் யூஸ் பண்ணால் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். நான் CO2 கேஸ் யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த மெட்டலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் ப்ளோவர்ஸு லேக் ஆஃப் போரசிட்டி மட்டும் இருக்குது. மித்தபடி வந்து ஃபினிஷ் ஓரளவுக்கு ஜாப் வந்து கரெக்டாக சர்ஃபேஸாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த மெட்டல் வந்து கொஞ்சம் ப்ளோவர்ஸு அது மாதிரி இருந்தால் கூட மெட்டல் வந்து கொஞ்சம் சர்ஃபேஸாக வந்து கரெக்டாக வந்துடுச்சு. அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இன்னும் இவங்க வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறதா இன்னும் கொஞ்சம் WPS வெல்டிங் ஸ்பெசிஃபிகேஷன் படி கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி அடிச்சிருக்கலாம். அது மட்டும் அடிக்கலை. ஆனால் கரெக்டாக வந்துடுச்சு. இந்த ஃபினிஷ் ஆகிடுச்சு. ப்ராடக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. மைசெல்ஃப் பர்வேஸ் முஷரஃப். நான் இங்கே பண்ண ப்ராஜெக்ட் நேம் வந்து பட் ஜாயிண்ட்டு. இது வந்து என்ன வெல்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்கேன்னா மெட்டல் இன்னர் கேஸ். என்ன எலக்ட்ராய்டு யூஸ் பண்ணியிருக்கேன்னா ER60S6. ER வந்து எலக்ட்ராய்ட், 60 வந்து PSI ஸ்ட்ரென்த், S ஃபார் சாலிட் ஒயர் அண்டு 6 ஃபார் கெமிக்கல் காம்பவுண்ட். இதில் வந்து 70% ஆஃப் ஆர்கன், 75% ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு, 24% ஆஃப் ஆர்கன். இது வந்து எதுக்கு கார்பன் டை ஆக்சைடு அடிக்கிறாங்க அப்படின்னா, கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப சீப்பு. அதனால வந்து கார்பன் டை ஆக்சைடு அடிக்கிறாங்க. ஆர்கன், ஹீலியம் 2 இருக்குது. நம்ம ஹீலியம் வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் அதிகன்றதுனால ஆர்கன் வந்து சூஸ் பண்ணுறாங்க. இதில் என்னன்னா க்ரூவ் வெல்ட் அடிச்சிருக்காங்க. க்ரூவ் வெல்ட்னா என்னன்னா அது வந்து ஒரு V ஷேப்பில் இருக்கும். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரூட் பாஸ் அடிப்பாங்க, அதுக்கு மேலே ஹாட் பாஸ் அடிப்பாங்க, அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து மிக்ல வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. இதோட எலக்ட்ரோடு வந்து ER60S6. இது வந்து மோர் ஓவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக வரலன்னாலும் லைட்டாக இந்த ஹெட்ஜில் பார்த்துங்க அப்படின்னா ப்ளோ ஹோல்ஸ் லைட்டாக இருக்குது. மற்றபடி ஒரு 100க்கு 95% கம்ப்ளீட் ஆகிடுச்சு ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் தான், எந்த டிஃபெக்டும் இல்லை, நல்லா இருக்கு.
என் பேர் முகமது சமீர். நான் பண்ண ப்ராஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் ஜாயிண்ட். வெல்டிங் ஜாயிண்ட்டை பற்றி மொத்தம் 5 டைப்ஸ் ஆஃப் ஜாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டீ ஜாயிண்ட். டீ ஜாயிண்ட்டை பொறுத்த வரையும் வெல்டிங் பொசிஷன் என்னென்னு பார்த்தோம்னா 1F ஃப்ளாட் பண்ணுவோம். 1Fங்கிறது ஃபில்லட்டை குறிக்கும். ஃபில்லட் வந்து 3 இது வரும். இந்த டீ ஜாயிண்ட்டு, லேப் ஜாயிண்ட்டு, கார்னர் ஜாயிண்ட், இது 3மே ஃபில்லட் வெல்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து டீ ஜாயிண்ட்டு. இதை பொறுத்தவரையும் 1F ஃப்ளாட்டுங்கிறது வந்து பிலோ சோல்டரில் வந்து வெல்டு அடிக்கிறது வந்து ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க. வெல்டிங் ப்ராசஸை பொறுத்த வரையும் மிக் வெல்டிங் யூஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. இதில் மிக் வெல்டிங்கில் எலக்ட்ரோடு வந்து ER60S6. இது ஈங்கிறது எலக்ட்ரோடு, 60ங்கிறது டென்சில் ஸ்ட்ரென்த்து, எஸ்ஸுங்கிறது வந்து சாலிட் ஒயர் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து கடைசியில் கூட அந்த 6 என்னென்னு பார்த்தோம்னா அடிஷ்னல் கெமிக்கல் கோட்டிங். அது எதுக்கு யூஸ் பண்ணோம்னா கரெக்டான கரண்ட் கண்டக்டிவிட்டி கிடைக்கிறதுக்காண்டி அந்த அடிஷ்னல் கெமிக்கல் கோட்டிங் வந்து பண்ணுறோம் எக்ஸ்ட்ரா. அடுத்து பார்த்தோம்னா இதில் கரண்ட் என்னன்னு பார்த்தோம்னா வோல்ட் வந்து 25 to 30 இருக்கும். ஆம்ப் வந்து 150 ஆம்ப் இருக்கும். அடுத்து வந்து டிசி இபிங்கிறது வந்து எலக்ட்ரோட் பாசிட்டிவ் யூஸ் பண்ணுறோம். அது எதுக்குன்னா நெகட்டிவ் வச்சோம்னா எபோவ் 20 mm வந்து இந்த திக்னஸ் இருந்துச்சுன்னா அது டிசிஇஎன் யூஸ் பண்ணுவோம். இது வந்து 8 mm திக்னஸ்ன்றனால வந்து டிசி எலக்ட்ரோட் வந்து பாசிட்டிவ் வைக்கிறோம். அதான் இது டிசிஇபி. மற்றபடி நாங்கள் சொன்னதுக்கு எதிர்பார்த்ததுக்கு ஒரு நல்லா கிடச்சிருக்கு. இங்கேயும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து என்னோடய ப்ராஜெக்ட்டு. இது வந்து லேப் ஜாயிண்ட்டு. டிக் வெல்டிங் யூஸ் பண்ணி வெல்ட் அடிச்சிருக்காங்க. டங்ஸ்டன் இன்லெட் கேஸ் வெல்டிங். எலக்ட்ரோட் நேம் வந்து 70S6. ER வந்து எலக்ட்ரோட் ரெட் ஃபார்மு. 70ங்கிறது டென்சைல் ஸ்ட்ரென்த்து, எஸ்ஸுங்கிறது சாலிட் வயரு, 6ங்கிறது அடிஷ்னல் கெமிக்கல் கோட்டிங். இதோட திக்னஸ் வந்து 8 mm, லென்த் வந்து 100 mm. இதில் வந்து எலக்ட்ரோடுக்கு வந்து பாசிட்டிவ் கொடுப்பாங்க, ஏன்னா திக்னஸ் வந்து பிலோ 20 இருக்கும். அப்புறம் வந்து இந்த இதில் எதுவும் டிஃபெக்ட் எதுவும் இல்லை. இந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடும்.